திருப்பதியில் இருந்து காட்பாடி செல்லும் விரைவு ரயில் நவம்பர் 20 முதல் நவம்பர் 24ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்படவுள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பு பித்ரகுண்டாவிலிருந்து அதிகாலை 4:55 மணிக்கு சென்ட்ரல் வரும் விரைவு ரயிலும் சென்ட்ரலில் இருந்து மாலை 4:30 மணிக்கு பித்ரகுண்டா செல்லும் ரயிலும் நவம்பர் 20 முதல் 24ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதேபோல் திருப்பதியில் இருந்து காலை 6:50 மணிக்கு காட்பாடி செல்லும் பயணிகள் சிறப்பு ரயில் காட்பாடியிலிருந்து இரவு 9:15 மணிக்கு திருப்பதி செல்லும் ரயில் காட்பாடியில் இருந்து காலை 9:30 மணிக்கு ஜோலார்பேட்டை செல்லும் மெமோ விரைவு ரயில் ஜோலார்பேட்டையில் இருந்து பிற்பகல் 12:45 மணிக்கு காட்பாடி செல்லும் ரயில் அரக்கோணத்தில் இருந்து காலை 7:10 மணிக்கு கடப்பா செல்லும் மெமோ விரைவு ரயில் கடப்பாவில் இருந்து பிற்பகல் 2:30 மணிக்கு அரக்கோணம் செல்லும் ரயில் ஆகிய ரயில்கள் நவம்பர் 20 முதல் 26ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்படும். நவம்பர் 20 முதல் 26ஆம் தேதி வரை விழுப்புரத்தில் இருந்து காலை 5:35 மணிக்கு திருப்பதி செல்லும் விரைவு ரயில் காட்பாடியுடன் நிறுத்தப்படும். மறுமார்க்கமாக இந்த ரயில் திருப்பதிக்கு பதிலாக காட்பாடியில் இருந்து மாலை 4:35 மணிக்கு புறப்பட்டு வழக்கமான அட்டவணைப்படி விழுப்புரம் சென்றடையும். பாதை மாற்றம். இதற்கிடையே குண்டக்கல், விஜயவாடா ஆகிய கோட்டங்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் நவம்பர் 24ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு மதுரையில் இருந்து குஜராத் மாநிலம் ஓகா செல்லும் விரைவு ரயில் காட்பாடி, பாகாலா, தாமாவரம் வழியாக இயக்கப்படும். ராமேஸ்வரத்தில் இருந்து மண்டபம் நவம்பர் 24ஆம் தேதி அதிகாலை 1:15 மணிக்கு ஓகா செல்லும் விரைவு ரயில் ஜோலார்பேட்டை, மேல்பாக்கம், ரேணிகுண்டா வழியாக இயக்கப்படும். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம ஊர் செய்தித்தாளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.